இப்போ நம்ம வந்து இன்டர்லாக் பிரிக்ஸில் கட்டின இந்த வீட்டை வந்து நம்ம பார்க்குறோம். நம்ம ஆல்ரெடி நம்ம வீடியோவில் எல்லாம் போட்டிருப்போம், அதை பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடு கட்டி 10 மாதம் ஆகுது. 10 மாதத்துக்கு அப்புறம் ஏன்டா அந்த வீடு ரிவ்யூ பண்ணுறோன்னா, அந்த வீடு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இன்டர்லாக்கில் கட்டுறதுக்கு எவ்வளோ எப்படி இருக்குமோ எப்படி இருக்காதோன்ற அதனால தான் இந்த வீடியோ வந்து நான் இப்போ உங்களுக்கு நாங்கள் போடுறோம். நம்ம வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை பெல் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வந்து இதே போல் நிறையா சிவில் சம்மந்தமான நிறைய வீடியோ போட முடியும். நான் உங்கள் செந்தில்நாதன், பாண்டிச்சேரியிலிருந்து. இப்போ நம்ம இந்த வீட்டை வந்து பார்க்கலாம். நம்ம இன்டர்லாக்கில் காட்டின வீடு இதோட பில்டு ஏரியா வந்து பார்த்திங்கன்னா 850 ஸ்கொயர் ஃபீட்டு. இதோட ஓவரால் ஏரியா வந்து பார்த்தோன்னா 1200 ஸ்கொயர் ஃபீட்டு. இதில் வந்து காம்பவுண்ட் வால் வந்து பார்த்தோன்னா ஒரு 140 ரன்னிங் ஃபீட்டில் காம்பவுண்ட் வால் 6 ஃபீட் ஹைட்டுக்கு போட்டுக்குது. எனக்கு ஆன செலவு வந்து பார்த்திங்கன்னா 13 லட்ச ரூபாய் தான் ஆச்சு. நார்மல் பிரிக்கோட இது எனக்கு ஒரு 5 லட்ச ரூபா வரையும் சேவ் ஆச்சு இந்த பில்டு எனக்கு பண்ணதால். அதுக்கப்புறம் நிறையா பெட் அவுட் இருக்கும், அது வெயில் ஹீட் ஆகும், அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. நார்மல் நம்ம பிரிக் ஒர்க்கில் எப்படி இருக்கோ, செங்கல் பண்ணுற பிரிக்கில் இருக்கோ அதேமாரி தான் இந்த பிரிக்லேயும் அந்த ஹீட் அப்ரேஷன்லாம் இருக்குது. அதனால் யாரும் எந்த ஒரு பயமும் தேவையில்லை. நல்லா இருக்குது, நல்ல மழை இல்லைன்னா எந்த ஒரு லீக்கேஜ் எதுவுமே இல்லை. நல்ல ஒரு மிஷினை வச்சு பண்ணோம்னா நமக்கு நல்லா தான் இருக்குது. அதனால் எதாவது பண்ணணும்னா அரௌண்ட் எங்கள் தமிழ்நாட்டில் நம்ம வந்து கன்சல்ட் பண்ணுறோம். நீங்கள் பண்ணணும்னா சொல்லுங்கள், நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் பண்ணுறாங்க.